It was so much fun. Relaxing and except that kitchen trip. Friends oda time spend பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. First time Canada வந்திருக்கேன். So snow ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். I'm enjoying. Wow. She got to experience the real Canada. It was fun. Highly recommended. It's the people who makes the trip, not the destination. Please like, share and subscribe. Toronto Tamilachi. That's the channel you need to subscribe to. Hi, welcome to Toronto Tamilachi. Merry Christmas and Happy New Year to all. இதுக்கு வந்து கிறிஸ்மஸ் டிசம்பர் 25. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு இந்த இயர் எங்களுடைய கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக கேலடன் அப்படின்ற இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்கோம். இந்த போகிற வழி எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே ஸ்னோஃபால்லாம் ஆகி ஃபுல்லாக ஒயிட்டாக இருந்துச்சு எந்த பக்கம் திரும்பினாலும். யூஸ்வலாகவே வந்து கிறிஸ்மஸ் எப்போவுமே வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ஒன்று அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, இல்லை நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போவோம். பட் இந்த வாட்டி வந்து அந்த மாதிரி இல்லாமல் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒரு 12 பேர் வந்து சேர்ந்து ஒரு காட்டேஜ் ஒன்று புக் பண்ணியிருக்கோம். நாங்கள் இங்கே வந்து 3 டேஸ்க்கு புக் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் நேற்றே வந்து இங்கே வந்துவிட்டோம். இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ், இன்றைக்கி ஃபுல் டே இங்கே தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு கிறிஸ்மஸ் ஈவெண்ட் வந்து நடக்குது இங்கே பக்கத்தில். ஏதாச்சும் கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு இருக்கோம். இங்கே வெளியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரத்துக்கு ஸ்னோவாக இருக்குது. லைட்டாக வந்து ஸ்னோஃபால் கூட ஆகிட்டுருக்கு. பட் ரொம்ப வந்து குளிர் இல்லை. ஸோ அதனால் வந்து மேனேஜபிள். ஆக்சுவலாக என்னாச்சுன்னா நாங்கள் வந்து நேற்றே இங்கே வந்துவிட்டோம். நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி நாள் வந்துட்டு பயங்கர வின்டர் ஸ்டார்ம். ஒரு நாள் ஃபுல்லுமே வந்து ஸ்னோஃபால் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி வந்து ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது, ஒரு பயங்கரமான சம்பவம் காத்துட்ருக்கு நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் நினச்ச அளவுக்கு இல்லை. ரோட்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ ஈஸியாகவே ட்ராவல் பண்ண முடிஞ்சிச்சு. சேஃபாக வந்துட்டோம். எனக்கு வந்து கனடாவில் 4th கிறிஸ்மஸ் இது. நான் இங்கே வந்ததுலேருந்து ஒவ்வொரு இயருமே வந்துட்டு ஸ்னோஃபால் ஆகும் கிறிஸ்மஸ். அப்போது ஒரு ஒயிட் கிறிஸ்மஸாக தான் இருந்திருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த இயரும் வந்துட்டு ஒரு ஒயிட் கிறிஸ்மஸ் தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நேற்று ஆக்சுவலாக இந்த வீட்டுக்கு வந்த உடனே எங்களால் வீடியோ எடுக்க முடியல. உள்ளே போய் எல்லாமே அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்கும் உள்ள. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பெட்ரூம் காட்டேஜ். அப்புறம் இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து ஒரு குட்டி பால்கனியும் இருக்குது. நம்ம காட்டேஜ்க்கு வெளியில் சம்மரில் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு இங்கே ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இப்போவே பேஸ்மெண்ட் பார்க்கலாம். நாங்கள் வந்து டே 1 ஃபுல்லும் இங்கே தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நல்லா கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு நிறைய சாப்பிட்டுட்டு ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு அன்றைக்கி. அன்றைக்கி ஈவினிங் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேட் பண்ணோம். ஒரு நல்ல கிறிஸ்மஸ் வைப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து சீக்ரெட் சாண்டாலாம் விளையாடினோம். என்னடா இருக்கு? இது யாருன்னு கண்டுபிடிங்க. இதுவும் ராஜஸ்தான் நினைக்கிறேன். லியானா வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கூடவுமே நல்லாவே கனெக்ட் ஆகிட்டாங்க. இது வந்து செகண்ட் டே மார்னிங் எல்லாருக்கூடவும் சேர்ந்து ஜாலியாக ஸ்னோவில் விளையாடிட்டு இருந்தாங்க.
1, 2, 3. கிறிஸ்மஸ் அன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான் லஞ்ச்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு மெடிட்ரேனியன் ஸ்டைலில் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ வந்து டைம் 4:30 ஆகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கிறிஸ்மஸ் லைட்ஸ் பார்க்குறதுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ வந்து நாங்கள் வாட்டர்லூ அப்படின்ற இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து ஒரு 1.5 hours ஆகும் ட்ராவல் டைம். நாங்கள் நல்லா வந்து வெளிச்சமாக இருக்கிறப்போ தான் கிளம்பணும். பட் இது வந்து வின்டர் டைம்ன்றதால வந்து சீக்கிரமாகவே இருட்டிடுச்சு. அப்புறம் போகிற வழியில் வர ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸே இல்லை. ஸ்னோஃபால் ஆகிட்டு இருந்ததால் வேறு ரோடெல்லாம் கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருந்துச்சு. ஸோ ட்ராவல் கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்குமோ, போகாமல் விட்டுடலாமா அப்படின்ட்டு முதல்ல யோசித்தோம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இன்னும் இருக்குது, போயிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு திரும்ப கிளம்பிட்டோம். பிடிச்சிருக்காடா உங்கள் பப்பிக்கு லைட்ஸ்லாம்? லியானாக்கு பிடிச்சிருக்கா லைட்ஸ்லாம்? குளிர் தான் எப்படி இருக்கு? நாங்கள் வந்து இன்னும் நிறைய லைட்ஸ் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தோம். பட் நாங்கள் நினச்ச மாதிரி இல்லை இந்த இடம். ஸோ ஒரு கொஞ்சம் வந்து டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் குளிர் வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு அன்றைக்கி. ஸோ கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். பட் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு நடந்த ஒரே நல்ல விஷயம் வந்து அன்றைக்கி பிரியாணி வாங்கிட்டு போய் எல்லோரும் நல்லா சாப்பிட்டோம். ஏன்னா எல்லோரும் பயங்கர பசியில் இருந்தோம். இன்றைக்கி வந்து 3rd டே. ஸோ இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்தில் வந்து செக் அவுட் பண்ண போகிறோம். சும்மா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோட எக்ஸ்பீரியன்ஸையும் கேட்கலாம் வாங்க. சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருந்துச்சு? செம்மையாக இருந்துச்சு ஆக்சுவலி. இந்த காட்டேஜ் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இத்தனை பேர் வர்றது. ஸோ இட் வாஸ் ஸோ மச் ஃபன், ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. சூப்பர். எக்ஸப்ட் தட் கிச்சன் ட்ரிப். கரெக்ட். அந்த லைட் ஷோ தானே, அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். எனக்கும் அதே ஃபீல். நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருந்தது? செமையாக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். 2 days ஒர்க்லாம் மறந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பர். நானும் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் கனடா வந்திருக்கேன். ஸோ ஸ்னோ ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். காட்டேஜ் ஸ்டே அண்ட் 2 days நல்லா சில் பண்ணிவிட்டு ஒரு ரிலாக்ஸிங்காக இருந்தது. Hello. Okay, so it was an awesome experience. Me and my wife. For my wife, it was a first experience basically, traveling to a cottage. Honestly, it is also my first experience, but it's always been with guys. But this now is it my feels first winter in Canada. Wow. It's really good. Yes. How is it? I'm enjoying. Wow. She got to experience the real Canada. It was in snow and all storm and
Wait for January and February. It's gonna You be can see more the real cold. winter. Yeah. Yeah. And still we can see some greenery around, so that's really good because in cities, right, it's really horrible. Like, Yeah. you just see one color around and that's white and it's really depressing. But Yeah. over here you see like different colors, so it's really good. We enjoyed a lot. Please do like, share and subscribe to her Tamilachi. Toronto Tamilachi. Okay, that's the channel you need to subscribe to. Okay. Please, Please like, go share, do like, comment. share and subscribe and comment. How do you feel? How do you like the video and what do you think about our experience? Oh, thank you so much, guys. Thank you. You were so Bye-bye. sweet. Thank you. Bye. He is Jana and he is Moti. So, how was our experience this 3 days? It was fun, highly recommended. Just take care of the weather beforehand. But yeah, just have a good company and have some good time. Oh, awesome, Yeah. awesome. It's the people who makes the trip, not the destination. Oh, And the that's so West people lovely. always make us life difficult. Please like, share and subscribe. Yeah, thank you. Awesome, guys. Thank you Thank so you. much. ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த 3 days வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ரொம்ப ஜாலியாக கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அந்த ஒரு லைட் ஷோ தவிர எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்துட்டு இந்த கிறிஸ்மஸ் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் டொரண்டோ தமிழச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஏதாச்சும் வீடியோஸ் போட்டேன்னா உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடிஸ் இருக்குது, கண்டிப்பாக அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பை.